ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிரணவ் ஹோம்லாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட இருந்த மிக்சர் கப்பியில் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப்பில் மாற்றிருந்தேன். ஸோ விடும்போது ஒரு 200+ கப்பீஸ் இருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்கன்னா 400 to 450+ கப்பீஸ் வந்து நம்மக்கிட்ட க்ரோ ஆகிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நல்ல ஃபிஷ்லாம் நிறையவே க்ரோ ஆகிருக்கு. ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், பாருங்கள், ஜெயிண்ட் சைஸ் எல்லாம் இருக்குது. இதோட கலரேஷன்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒயிட் கலர் கப்பி, என்லர் கப்பி, இந்த மாதிரி டம்போயர் கப்பீஸ், இந்த மாதிரி நிறையா இதில் வந்து கலரேஷன்லாம் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்களும் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வச்சிங்கன்னா கப்பி ஃப்ரைஸ் வந்து க்ரோ ஆகிறதுக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்கும். ஸோ அதனால நல்லாவே க்ரோ ஆகும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.